Hi friends, welcome to Myworld Mykitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பால்கோவா. இதுக்கு நான் வந்து 1/2 லிட்டர் கவர் பால் எடுத்துர்க்கேன். இத கொஞ்சம் அகலமான பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கோங்க. அப்பதான் பால் வந்து சீக்கிரமா சுண்டி வரும். அதுக்கு அப்புறமா இத ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பால் வந்து கொஞ்சம் தெரஞ்ச பால் ஒரு நாள் ஃபுல்லாவே வெளியில இருந்ததுல அது தெரஞ்சு போயிருச்சு. அந்த பால்ல தான் நான் இப்ப பண்ணி காட்றேன். நீங்க வந்து எந்த பால்ல வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த பால்ல பண்றது கொஞ்சம் ஈஸியாவே பால்கோவா ரெடி ஆயிரும். கெட்டு போற பால்னா சீக்கிரமாவே தெரஞ்சு நமக்கு சீக்கிரமாவே ரெடி ஆகி கிடைக்கும். கொதிச்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கலந்து விட்டு நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்ப கரெக்ட்டா 1/4 மணி நேரம் ஆயிருச்சு. கொஞ்சம் நல்லாவே சுண்டி வந்துருச்சு. இப்ப திரும்பவும் 5 நிமிஷம் கூட ஆயிருச்சு. கொஞ்சம் தண்ணி தான் இனி இருக்கு. இப்ப நல்லாவே தண்ணி எல்லாம் வற்றிருச்சு. இனிமே சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 லிட்டர் பாலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து கரெக்ட்டா இருக்கும். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கொஞ்சமா ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காயோட விதையை மட்டும் இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சுகரும் இலகி திரும்பவும் லூஸ் ஆயிரும். திரும்பவும் நல்லா இறுகி தண்ணியெல்லாம் வற்றுறது வரைக்கும் கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி எல்லாமே வற்றி நல்லா ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக 1 டீஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணி ஃபுல்லாக கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட பால்கோவா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் தெரிஞ்சு போச்சுன்னா இந்த மாதிரி கூட பண்ணலாம். வேறையும் நிறைய ரெசிபிஸ் வந்து தெரிஞ்ச பாலில் நம்ம பண்ணலாம். நான் வந்து ஏற்கனவே பன்னீர் ரெசிபி வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். We are born to taste it. Thank you.